Yes, welcome back to my channel Cycle Place. It's me Vishal. அவ்வளோதான் கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து வெளியே போகிறேன். அம்மா ஆண்டியில் நிற்கிறாங்க. இது அம்மா லைட்டாக செண்டி ஆகிட்டாங்க இவ்வளோ இருக்குது. நம்ம பசங்க வந்துருக்காங்கப்பல. வச்சேன் அப்பா, இது அப்பா. அதான் கிளம்பியாச்சு. அந்த ஃப்ரெண்டில் போயிடலாம். என்ன பண்ணுறோம்? அவங்க அங்கே சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நின்றுருக்காங்க. நாங்கள் அங்கே போயிட்டு அங்கேருந்து நம்ம கண்டிப்பாக பண்ணோம். In the sky, gazing far into the night, I raise my hand to the fire, but it's no use, 'cause you can't stop it from shining through. It's true, baby, let the light shine through. If you believe it's true, baby, won't you let the light shine through for you. ராகுல் பாயிண்ட் அடுத்து இறங்கிட்டு அந்த பெட்ரோல் பங்க் போய் போயிட்டா காலையில் வரைக்கும் இப்படியே பிடிச்சிட்டு கேட்டிருக்கோம். பாய்டா பாய் நோக்கிட்டு என்னாச்சு வருங்க வெளிக்க அடக்கு. உடம்பேலேருந்து கிளம்பியிருக்கேன். கொஞ்சம் லைட்டாக ரெய்னியாக தான் இருக்குது. பரவாயில்ல, அப்படியே போயிடும். இவர் நம்ம கொஞ்சம் அவுட்டரில் போய் இறக்கி விட்டுருவாரு. ஏன்னா நம்ம இங்கே சிட்டிக்குள்ளே வந்து லிஃப்ட் கேட்குறது கொஞ்சம் கஷ்டம். அவுட்டரில் போய் கேட்டு அப்படியே போயிட வேண்டியதான். ஓகே, நம்ம போகிற வழியில் என்ன பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். இதான் நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சரி மச்சான், சரி மச்சான், பாய், டாட்டா, கூப்பிட்றேன். சரி மச்சான், ரொம்ப தேங்க்ஸ். பார்க்குறோம், கூப்பிட்றேன். மச்சான் பேசுகிறேன். ஓகே ஓகே, டாட்டா, பாய் பாய். ஃபஸ்ட்டு ட்ரிப் கிடச்சாச்சு. உட்காந்து இருக்கேன், பார்ப்போம். அடுத்து ஃபுல்லாக போகிற வழியில் பார்ப்போம். பொள்ளாச்சி இப்போ வந்து லிஃப்ட் கிடச்சிருக்கு. பொள்ளாச்சி தான் கிடச்சிருக்கு லிஃப்ட்டு. இங்கே பொள்ளாச்சி போயிட்டு அங்கேருந்து லிஃப்ட்டு கேட்கணும். பாய். பொள்ளாச்சி வந்தாச்சு. இவர் தான் நமக்கு ஃபஸ்ட் லிஃப்ட் கொடுத்தாரு. இங்கேருந்து அடுத்து பாலக்காடு ரோட்டில் போய் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அங்கே வெயிட் பண்ணி ஏதாச்சும் லிஃப்ட் கிடச்சா அவங்களோட அப்படியே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். வந்து போயிட்டுருக்கேங்க. 50 ஊர் நடக்க வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறேன். தெரில, பார்ப்போம்.
இங்கே வண்டியில் வண்டியில் வந்துச்சுன்னா வண்டி போகலாம். செக் போஸ்ட் இல்லைங்கண்ணா? சரி சரி சரி, இங்கே இறங்கி அப்படி நம்ம போய்க்கலாம். கைஸ் இறக்கி விட்டுறாங்க. பொள்ளாச்சியில் இறங்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா அங்கே பாலம் ஒர்க்கு நடக்குதாம்மா. ஆனால் ஒரு 3 கிலோமீட்டர் பக்கம் நடந்துட்டு போயிருந்தது வெயிட்டை தூக்கிட்டு. அப்புறம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏதோ ஒரு ஃப்ளோ இதெல்லாம் வந்து கை அமிச்சேன் 2 வீலருக்கு. நிப்பாட்ட மாட்டாருன்னு தான் நினச்சேன். கடவுள் புண்ணியத்தில் நிப்பாட்டிடுறது. அதனால் அங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே அவர் கூட வந்துட்டேன். இது ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. இங்கெல்லாம் வண்டி வரும்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம், வந்துச்சுன்னா அப்படியே கேட்டு போனால் பார்ப்போம். எல்லோரும் வந்து ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கேருந்து லெஃப்ட்டு கிடச்சிருக்கு. எவ்வளோ தூரம் தெரில, பார்ப்போம். ஒருத்தர் நிப்பாடி இருக்காரு. ஏட்டா எവിടത്തേക്കാ പാലക്കാട് പോകാൻ പറ്റുമോ? கைஸ் 3வது லிஃப்ட் கிடச்சிருக்கு. இங்கே பொள்ளாச்சிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்திருக்கேன் அவுட்ரு. அப்புறம் ஒரு பைக் நண்பர் ஒருத்தர் லிஃப்ட் விட்டார். இப்போ வந்து ஒரு பேர் சிபாயில்னா சிபாயில்னு പറഞ്ഞ ஒரு சிபாயில்னு சொல்கிற ஒரு அண்ணா வந்து நமக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காரு. இங்கேருந்து பாலக்காடு வரைக்கும் அவர் போயிட்டுருக்காரு. ரொம்ப நன்றி. பார்ப்போம். இதான் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரக்கில் லிஃப்ட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரக் லிஃப்ட் இது வரைக்கும் நம்ம எங்கேயும் கேட்டதில்லை, கிடச்சதும் இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் அண்ணன் கூட போயிட்டுருக்கோம். பாருங்க. ரைட், நம்ம இப்போது பாலக்காடு தாண்டி கொஞ்சம் என்ன இடத்துன்னு தெரில எனக்கு சரியா. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்திருக்கோம். இந்த ஈச்சரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். பொள்ளாச்சிலேருந்து பாலக்காடு வரைக்கும் லிஃப்ட் தரனாரு. ஆனால் பாலக்காடு தாண்டி அவர் கொஞ்சம் தூரம் போகிறனாரா. அப்போ அங்கே போகிற வழி அவர் போகிற இடத்துல இறக்கி விட்றனாரு. இப்போது சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டினார். நான் சாப்பாடு வேணாம் தான் சொன்னேன். வேணாம், இந்த ஸ்நாக்ஸ் இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன்னு. ஆனால் அவர் கேட்கவே இல்லை. நம்ம தலைப்பு இதெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன்னா, அப்போது ஹியூமனிட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்போது ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனான ஒரு உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. இதுதான் ஃபஸ்ட்டு டே. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஹோல் ட்ரிப்பு இருக்கும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க எனக்காக. வாங்க, அந்த அண்ணா அங்கே போட்டார். வந்தோடனே இப்போ லாரி எடுத்துருவாங்க. அவரும் நானும் மட்டும்தான். அப்புறம் இந்த ரோடை பற்றி அவர் ஒரு நியூஸ் எங்கிட்ட சொன்னார். நானும் கேள்விப்பட்டேன். நான் உங்களை அந்த இதை வந்து அந்த அண்ணங்கிட்டே கேட்டேன் என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். இந்த ஒரு ரோடு ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்காமல் இந்த ரோட்டில், பாலக்காடு ரோடு. நான் உங்களுக்கு அந்த என்ன இதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி இப்போது அண்ணன் கூட தான் ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். அண்ணன் பேர் சுபேர். நம்ம பாலக்காடு டு கொளஞ்சாம்பாலம், ஒட்டப்பாலம். பாலக்காடு டு ஒட்டப்பாலம் ரோட்டில் கொளப்புள்ளி ரோடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த ரோட்டுக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த ரோடு வந்து அவர் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்காருமா. இந்த ரோட்டோட குவாலிட்டி கேரளாவில் இருக்க எந்த ஒரு ரோடுக்குமே இருக்காது அப்படிங்கிறாரு. ஆனால் நீங்களே பாருங்கள், இது பில்ட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. ലൈനൊക്കെ വേണ്ട മാഞ്ഞു പോയി. എത്ര വർഷം ഉണ്ടോ? ഏകദേശം ഞാൻ 2009 ലൈസൻസ്. ആ സമയത്താണ് ഇതിൻ്റെ വർക്ക് നടന്നുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഓ, അപ്പം 2009 ഇതിൻ്റെ വർക്ക് അതിനെ വർക്ക് നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ്. 2009 കെട്ടിയതല്ലേ? അപ്പം ஓகே. அப்போ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இது 2009 அந்த ஒரு 2009 அந்த ஒரு ஏஜ் பீரியடில் கட்டின ரோடாகும் இது. பாலக்காடு டு ஒட்டப்பாலம் போகிற வழி நேஷனல் ஹைவே. இந்த ஹைவே வந்து இந்த ரோடு வந்து ஸ்டேட் ஹைவே. இந்த ரோடு வந்து இன்னை வரைக்கும் எந்த ஒரு ஒர்க்கும் பேட்ச் ஒர்க்கு அந்த மாதிரி எதுவுமே பண்ணது இல்லையாம்மா. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாக கட்டினாராம்மா.
இன்னொரு சோகமான ஒரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, இது கட்டின இன்ஜினியர் தானே, கான்ட்ராக்டர், அதாவது இன்ஜினியர்னு வச்சுக்கோ, கான்ட்ராக்டர் இது அவ்வளோ குவாலிட்டியாக கட்டின கான்ட்ராக்டர் சம் இஷ்யூனால இந்த ரோடை வந்து நல்ல குவாலிட்டியாக கட்டி கொடுத்துட்டாரு. ஆனால் அவருக்கு இதை கடன் வாங்கி அப்படி அவரை காசு போட்டும் கட்டியிருக்காரு போல இருக்குது. ஸோ அதனாலே என்னமோ தெரில, அவர் சூசைட் பண்ணிட்டாரு. மலேசியக்காரனாக തോന്നുന്നത്. அவர் எந்த ஊருக்காரன்னு ஓகே, அவர் என்ன ஊருக்காரன்னு தெரியலையாமா, மலேசியான்னு தான் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்கிறாரு. நானும் இந்த ரோடை பற்றி யூடியூப்பில் பார்த்துருக்கேன். நீங்கள் வேணால் டைப் பண்ணி பாருங்க, பாலக்காடு டு கொளப்பள்ளி ரோடுன்னு சொல்லிட்டு ஸ்டேட் ஹைவே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். அண்ணா சொன்ன மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். ഇത് നല്ല ക്വാളിറ്റിയിൽ വർക്ക് ചെയ്തത് കാരണം ഇതിൻ്റെ ഉദ്യോഗസ്ഥർക്ക് കൈക്കൂലി കൊടുക്കാത്തത് കൊണ്ടാണോ എന്നറിയില്ല, അവർ ഇതിൻ്റെ ഫണ്ട് അനുവദിച്ചു കൊടുത്തില്ല. സമയത്ത് ഫണ്ട് ക്ലിയർ ചെയ്ത് കൊടുക്കാത്തത് കാരണം സാമ്പത്തിക പ്രതിസന്ധി മൂലം ഇതിൻ്റെ കോൺട്രാക്ടർക്ക് ആത്മഹത്യ ചെയ്യേണ്ടത് വളരെ നിരാശകരമായ ഒരു വാർത്തയാണത്. വളരെ മോശം. ആ റോഡ് ഇന്നേ വരെ ഒരു കംപ്ലൈൻറ്റ് വന്നിട്ടില്ല. കാരണം ലൈനൊക്കെ ഉണ്ടാവും, എന്നിട്ട് ലൈനൊക്കെ അന്ന് മാർക്ക് ചെയ്ത ആ ലൈനൊക്കെ മാഞ്ഞു പോയി, അത്ര ടൈം അയച്ച്. പക്ഷെ റോഡ് നല്ല ക്വാളിറ്റി ആയിരിക്കും. കേരളത്തിലെ എല്ലായിടത്തും പോലെ മഴയും കാര്യങ്ങളൊക്കെ ഉള്ള സ്ഥലമാണ് ഇവിടെ. നല്ല മഴയും കാര്യങ്ങളൊക്കെ ഉള്ള സ്ഥലമാണ്. പക്ഷെ റോഡ് നല്ല ക്വാളിറ്റി ആയിരിക്കും. വേറെ എവിടെയില്ല, ഈ റോഡ് മാത്രമേ ഉള്ളൂ. അത് നല്ല ക്വാളിറ്റിയിൽ വർക്ക് ചെയ്തു. അപ്പോൾ പതിവ് രീതി വിട്ടിട്ട് ഇവിടെ ഉള്ള ആളല്ല, പതിവ് രീതി വിട്ടിട്ട് ഉദ്യോഗസ്ഥർക്ക് കൈക്കൂലി കൊടുക്കാത്തത് കൊണ്ടാണോ എന്നൊന്നും അറിയില്ല. നമ്മളങ്ങനെ മനസ്സിലാക്കണം. ആ ഒരു ദേശത്തിൻ്റെ പുറത്തോ മറ്റോ ഫണ്ട് അനുവദിച്ചില്ല. ഇന്ന സമയത്ത് ഫണ്ട് ലഭിക്കാത്തത് കൊണ്ട് സാമ്പത്തിക പ്രതിസന്ധി കോടികളൊക്കെ മുടക്കിയിട്ടാണല്ലോ വർക്ക് ചെയ്യുക. അത് കാരണം ആൾക്ക് എത്ര കിലോമീറ്റർ ഉണ്ട് ഈ റോഡ്? എത്ര കൃത്യമായിട്ട് എനിക്ക് കിലോമീറ്റർ അറിയില്ല. അപ്പോൾ നമുക്ക് അവിടുന്ന് യൂഗിച്ച് പറയുന്നത് കിലോമീറ്ററിലൊക്കെ അധികം ഉണ്ടാവും. എനിക്കറിയില്ല. എനിക്ക് റണ്ണിങ്ങിൽ മറ്റേ ഇതിൽ കാണിക്കുന്നത് ഏകദേശം ഒരു 3 മണിക്കൂർ റണ്ണിങ് ടൈം കാണിക്കും. മണിക്കൂറിൽ 60 30 വരുന്നുണ്ടോ? അപ്പോൾ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரோடு கட்டின அந்த கான்ட்ராக்டர் அவர் மலேசியக்காராக தான் இருப்பாருன்னு கன்ஃபார்மாக தெரில. நீங்கள் வேணால் அந்த வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த கான்ட்ராக்டர் வந்து ரொம்ப குவாலிட்டியாக கட்டிட்டார் இந்த ரோடை. அதனால் என்னாச்சு, நம்ம ஊரை பற்றி தெரியுமில்ல, எதிராக இருந்தாலும் லஞ்சம் காசை சொரணை தான் பார்ப்பாங்க. அப்படி இந்த ரோட்டுக்காக எந்த ஒரு காம்ப்ரமைஸுக்கும் நிற்காமல் ஃபுல் குவாலிட்டியில் கட்டி கொடுத்தனால அவருக்கு எந்த ஒரு பணமும் கிளைம் பண்ணல. கிளைம் பண்ணுறதுக்கு அந்த போஸ்டிங்கில் இருந்தவங்க வந்து விடலையாமா. அதனால் ரொம்ப ஒரு டிப்ரெஷன் தாங்காமல் சூசைட் பண்ணிட்டாருன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரோடு இன் கேரளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிரைவர்ஸும் சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் யூடியூப் சேனலில் நான் அந்த லிங்கை முடிஞ்சால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் பாருங்கள். தேங்க்ஸ் அண்ணா. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஃபுட்டு வந்து நம்ம அண்ணன் தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. ഫസ്റ്റ് ഡേ ട്രിപ്പ് സത്യം നിനച്ചു കൂടി പാക്കല. അതൊരു വലിയ കാര്യമൊന്നുമല്ല. നമ്മളൊക്കെ ഇന്ത്യക്കാരല്ലേ, ഇന്ത്യ നമ്മളൊന്നാണ്. ഇന്ത്യയിലുള്ള ഫുൾ കമ്മ്യൂണിറ്റി ഒന്നാണ്. ഹിന്ദു, മുസ്ലിം, ക്രിസ്ത്യൻ, ഫുൾ മനുഷ്യർ. ഇന്ത്യ ഫുള്ള് ഒന്നാണ്. നമ്മൾ മനുഷ്യരാണെന്നുള്ള സ്നേഹത്തിൻ്റെ പുറത്താണ് നാം ഭക്ഷണം കൊടുത്തത്, ഭക്ഷണം വാങ്ങിക്കൊടുത്തത്. അതിനെനിക്ക് പ്രശ്നമില്ല, ജസ്റ്റ് സ്നേഹം മാത്രം. അതുപോലെ അത് വലിയൊരു സംഭവമൊന്നുമല്ല. அண்ணன் சொன்னது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது உங்களுக்கே கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு. எனிவேஸ் ரொம்ப நன்றிண்ணா. நான் இன்றைக்கி போயிடுவேன்னு தெரில, லக்கேஜெல்லாம் இங்கே தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி போக மாட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஃபேஸ்புக் இப்போ பட்டாபியில் தான் இருக்கேன். இங்கே லிஃப்ட்டு கிடைக்கல, ½ hour ஆச்சு. கொஞ்சம் அப்படி நடந்து போய் பெட்ரோல் பங்க் கிட்டே போய் இருக்கான்னு பார்க்குறேன். பெட்ரோல் பங்க் ரொம்ப தூரமாக இருக்குது, பார்ப்போம். இது கைஸ், அப்போ நம்ம பட்டாபியில் வந்து பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருக்கும்போது 2 நண்பர்கள் வந்து நமக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க பார்ப்போம். ப்ரோ, இப்போ வந்து பேர் என்ன? உஸ்மான். ரனீஷ். ஓ, ஹாய். இவங்க தான் வந்து நம்ம இப்போது லிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க காரில் கோட்டைக்கல் வரைக்கும். இப்போ நம்ம பட்டாபியில் இருக்கோம். பட்டாபிலேருந்து கோட்டைக்கல் வரைக்கும்
இப்போ அங்கேருந்து நமக்கு லாரியா இல்லை வேறு ஏதாச்சும் லிஃப்ட் கிடச்சின்னா இன்னும் வந்து நம்ம ட்ராவல் வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அங்கே எங்கேயாச்சும் ஸ்டே பண்ண வேண்டியது வரும். பார்ப்போம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ப்ரோ தான் சரி ப்ரோ வேணாம். ஓகே பாய். ஓகே ப்ரோ பாய். தேங்க்ஸ் ப்ரோ. ஓகே, அப்போது கோட்டைக்கல்லில் வந்து அவங்க இறக்கி விட்டாங்க. நம்ம ஒரு ரிலையன்ஸ் பண்ணி மட்டும் தான் இருக்கும். இங்கேருந்து ஏதாச்சும் லாரி ஏதாச்சும் கிடைக்காம பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இங்கே ஸ்டே கேட்டு இங்கே எங்கேயாச்சும் டென்ட் போட்டு பார்க்கணும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ இந்த பெட்ரோல் பம்ப் வந்திருக்கோம். இது வந்து கோட்டைக்கல் பெட்ரோல் பம்ப். இங்கே வந்து நம்ம இப்போது ஸ்டே பண்ணுறதுக்காக கேட்டிருந்தோம். அவங்க டென்ட் அடிச்சு தேங்க்யூ அப்படின்னாங்க. நம்ம அப்படியே டென்ட் போடுறதுக்கு எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோ பாருங்கள். டென்ட் போட்டாச்சு. இந்த பெட்ரோல் பம்பில் தான் நம்ம இன்றைக்கி ஸ்டே கேட்டோம். நம்ம ஸ்லீப்பிங் பேகு, மேட்டு, பேகு இதெல்லாம் வச்சுருக்கோம். இது மட்டும் நீ உள்ளே வைக்கணும். சரி ஓகே, நம்ம உள்ளே போய்ட்டு உங்களுக்கு மற்றல கம்மி. காய்ஸ், நம்ம டென்ட்டுக்குள்ளே தான் இருக்கோம். சொல்ல செட் பண்ணியாச்சு, பேக்கில் வச்சாச்சு. செருப்புலாம் சைடில் வச்சுருக்கு. குட் மார்னிங் கைஸ். டிசம்பர் 2, 2019. கோட்டைக்கல்லில் தான் இருக்கேன். நேற்று நைட்டு வந்து நம்ம டென்ட் அடிச்சது இங்கே தான் தங்கியிருந்தோம். நேற்று நைட்டு நல்ல மழை, ஆனால் டென்ட்டுக்குள்ளே எதுவும் தண்ணி வரல. இங்கே வெளியே உங்களுக்கு பார்த்தா தெரியும், தண்ணி ஒரு ஃபிட்டாக இருக்குது. ஓகே, கொஞ்சம் பேக் பண்ணியாச்சு. நீ அப்புறம் ஸ்லீப்பிங் பேக் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கட்டிட்டு நம்மளும் அப்படியே வெளியே போகலாம். ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பலாம். டைம் இப்போது 6:45 ஆச்சு. நல்லா டயர்டாக இருந்துச்சு, நல்லா செம தூக்கம். ரைஸ் அவ்வளோதான், நம்ம பேக் பண்ணியாச்சு. டென்ட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் டென்ட் கழட்டிட்டு பேக்கில் ஃபிட் பண்ணிட்டு லிஃப்ட்டு கேட்டு நம்ம அப்படி கிளம்ப வேண்டியதுதான். நல்ல தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. பரவாயில்ல. அதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு, கிளம்பி பார்க்கலாம். കോഴിക്കോട് ഇങ്ങോട്ടൊക്കെ പോകേണ്ടത് ഇങ്ങോട്ടല്ലേ?
പേരെന്താ? ഇർഫാൻ അല്ലേ? താങ്ക്സ് ഉണ്ട് ബ്രോ. അപ്പോൾ ലഗേജെല്ലാം இங்கே இருக்குது. ஹிட்சைக்கிங்க்கு வந்து முக்கியமான தேவை பொறுமை, பேஷன்ஸ் ரொம்ப முக்கியமாக நம்ம தேவைப்படும். ஏன்னா பொறுமையாக இருந்தால் எதாக இருந்தாலும் கிடைக்கும், அவசரப்படாமல் எதுவும் கிடைக்காது. நான் உட்காந்து போர்டு எழுதிட்டு இருந்தேன், அப்போ தான் அண்ணன் கையாமிச்சு நின்னாரு. இப்போ போயிட்டுருக்கோம். அதுதான் அஞ்சாவது லிஃப்ட்டு. இப்போ நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணோம், இன்றைக்கி அஞ்சாவது லிஃப்ட்டு. தலசேரி தான் நம்ம இன்றைக்கி கிலோமீட்டர் போகணும். இங்கேருந்து 115 கிலோமீட்டர் இருக்குது தலசேரி. கண்டிப்பாக போயிடுவோம், பார்ப்போம். கைஸ் நம்ம இப்போ கோழிக்கோடு ரீச் ஆகிடுச்சு. சரி, இங்கேருந்து தலசேரிக்கு லிஃப்ட்டு பிடிக்கணும். நம்ம போதா இன்றைக்கி காலையில் டிஃபன் ஸ்பான்சர் பண்ணார். பேர் வந்து இர்ஃபான். இவர் வந்து எர்ணாகுளத்துலேருந்து கோழிக்கோடு வரைக்கும் லாரியில் வந்தார். நம்ம வந்து கோட்டக்கல்லேருந்து இவர் கூட லிஃப்ட்டில் வரலாம். ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க நம்ம தலசேரி போகிற வரைக்கும் பார்ப்போம். கைஸ், இப்போது நம்ம அந்த சொன்ன கூட்ஸ் சர்வீஸுக்கிட்ட இறக்கி விட்டார். இப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது 2 ரைடர் வந்தார். அவங்க பேர் ப்ரோ? ரோஹித். அப்புறம் சூரஜ். இவங்க 2 பேருமே ரைடர். நான் போகிறத பார்த்தோன்னே அவங்களே நிப்பாட்டு என்ன சொல்லி கேட்டாங்க. நான் அந்த மாதிரி சொன்னேன். அப்போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஹெல்ப்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் சொல்லியிருக்காங்க. தேங்க்ஸ் ப்ரோ. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, லிஃப்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. பார்ப்போம். கோழிக்கோடுலேருந்து வடகரை போகிறதுக்கு லிஃப்ட் கிடச்சிருக்கு. ஒரு பிக்கப்பில் தான் போயிட்டுருக்கோம். கோழிக்கோடு டு தலசேரி ஹைவே. ரொம்ப தூரம் நடந்து டயராக தான் இருக்குது. வெயிட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, மற்றபடி ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. இப்போது வடகரை ரீச் ஆகிட்டுன்னா நீ அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். பார்ப்போம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணணும். கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு கூட தலசேரி ரீச் ஆகிடுவோம். அதர்வைஸ் நம்ம இப்போது வடகரை வந்தாச்சு. வடகரைலேருந்து கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். இப்போது லிஃப்ட் கிடைக்கும்போது ஒரு ப்ரோ வந்து நமக்கு லிஃப்ட் இருக்காரு. ஸ்கூட்டியில் தான் போயிட்டுருக்கோம். மாகியாருக்கு. ப்ரோ உங்கள் பேர்? பிரயாத். ப்ரோ பேர் வந்து பிரயாத். ஓகே, நமக்கு மாகியாருக்கு லிஃப்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிராஷ் பண்ணி நம்ம போகணும். அதை பாருங்கள், போவோம் ப்ரோ. ஒரு மினி பாண்டிச்சேரி. അല്ല, ഇവിടുന്ന് വെഹിക്കിൾ രജിസ്റ്റർ ചെയ്താലും ഇപ്പോൾ PY തന്നെ ഇടുക, അല്ല KL ആണോ? PY അല്ലേ? ഇത് മായിപ്പള്ളി, സോറി ഇത് മായിപ്പള്ളി. இங்கே நிறைய ஃபெஸ்டிவல், அது
நம்ம இப்போ மாகியில் இருக்கோம். பார்த்துருப்பீங்க. நம்ம ப்ரோ இறக்கி விட்டாங்க. இறக்கி விடுறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கேன். பார்ப்போம் கிடைக்கிறேன். சரி காய்ஸ், மாகிலேருந்து லிஃப்ட் கொடுத்துருக்காரு ஒரு அண்ணன். இப்போது தலசேரி தான் போயிட்டுருக்கோம். சட்னி பேருங்க கணேஷன். கணேசன் வந்து நம்மளுக்கு லிஃப்ட் கொடுத்துருக்காரு. இப்போது மாகிலேருந்து போயாச்சு. அவ்வளோ பாதி தூரம் வந்துருச்சு. பாதி தூரம்னா இப்படி இங்கே மாகிலேருந்து நம்ம தலசேரிக்கு வந்து வரும் 8 கிலோமீட்டரோ இல்லை 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். பாருங்கள், அதுதாங்க தலசேரி போய்ட்டு நம்மளுக்கு காமிக்கிறேன். கைஸ், நம்ம இப்போது ரீச் ஆகிடுச்சு தலசேரி. இங்கே வந்து என்னோடய ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் சொன்னாங்க, கேக் கட்டிங். ஸோ அதுதான் வந்திருக்கோம். இதுதான் நம்ம ஃபுட்டு வாங்குறதுக்காக வெளியே போயிட்டுருக்கோம். போயிட்டு வந்து அடுத்து என்ன பிளான் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறோம். ஈவினிங்கே வந்து ரீச் ஆகிடுச்சு. ஸோ காலையில் குளத்தில் குளிக்க போயிட்டுருக்கோம். நேரத்தையே பார்த்துருக்கீங்க. இது வந்து நம்ம போய் அங்கே போய் வீடியோ கிடைக்காம பார்ப்போம். வீடியோ கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ഇങ്ങനെ ഇതിനെ കുറച്ച് തുള്ളത് എന്താ കിട്ടുന്നത്? ഗോപ്രോയിൽ എടുക്കണോ അത്? ഗോപ്രോയിൽ ஹலோ கைஸ், வெல்கம் பேக். இட்ஸ் மீ விஷால். நம்ம இப்போ வந்து தலசேரியில் என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் தான் இருக்கோம். இங்கே வந்து இப்போது ஒரு நாள் ஆச்சு. நேற்று வந்து என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் தங்கினேன். என்னோடய வீடு இருக்குது இங்கே, சொந்த வீடு. ஆனால் அங்கே நான் போகல. ஏன்னா நான் இப்போது ட்ராவலிங்கில் இருக்கனால என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்குறேன். இதான் மிஸ்டர் லாலு, என்னோடய சென்னை பார்ட்னர். அப்புறம் இதான் அவங்க வீடு. இங்கே தான் இன்றைக்கி நைட்டு ஸ்டே. இப்போது நாங்கள் வெளியே போயிட்டுருக்கோம். என்னமோ வீட்டுக்கு என்னமோ வாங்கணும். நாங்கள் போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவி வந்து நான் உங்களுக்கு பண்ணுவேன். அது சின்ன சின்ன ஒர்க்கு, இந்த இப்போ மரம் கட் பண்ணிகிட்ருக்காங்க, அதெல்லாம் எடுத்து போடுற ஒர்க்கு அந்த மாதிரி இது நான் பண்ணி கொடுப்பேன். சரி கைஸ், நம்ம போயிட்டு வீடியோ கண்டிப்பாக பண்ணலாம். பாய். ஹே கைஸ், சின்ன ஒரு ப்ளாகு. நம்ம பேக் வந்து நான் என்ன சொல்கிறது, ஒரு 30 கிலோவுக்கு மேலே இன்னும் நம்ம வெயிட் வந்து அதில் கேரி பண்ணுறோம். ஆனால் பரவாயில்ல, அது நல்லா வந்து தாங்குச்சு. இங்கே வந்துட்டு சில இடத்துல வந்து ரொம்ப இது பண்ணனால ஸ்டிச்சு லைட்டாக வர மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பேக் வந்து டபுள் ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கோம். வாங்க, உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இன்னைக்கு டே டிசம்பர் 4th. நாங்கள் டிசம்பர் 5th நாளைக்கு வந்து எங்கள் சின்ன ப்ரோக்ராம் இருக்குது. அதை அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு
டிசம்பர் 6 அப்படின்னா டிசம்பர் 7 நான் இங்கேருந்து கிளம்பி பெங்களூர் போகிறேன். வாங்க நான் உங்களுக்கு அடுத்தெல்லாம் நெக்ஸ்ட் இதில் சொல்கிறேன், பாருங்கள். கைஸ், உங்களுக்கு கொஞ்சம் பேக் தைக்க கொடுத்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். பெரிய ப்ராப்ளம் இல்லை. இந்த நம்ம ஷோல்டரில் மாட்டில் அந்த இதுக்கிட்ட வந்து லைட்டாக ஸ்டிச் விடுற மாதிரி இருந்துச்சு. இது நம்ம லாங் ட்ரிப் போகிறோம், அதனால் வித்தவுட் மணி தானே இன்றைக்கி நம்ம தைச்சிட்டு போயிடலாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நம்ம ஃப்ரெண்டு தான் அந்த ஸ்டிச்சிங்க்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாப்புல, லாலு. இந்த இடத்துல தான் கொஞ்சம் லைட்டாக விட்டுருந்துச்சு. அப்போ அது கொஞ்சம் டபுள் ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தேன். இல்லை இது காணிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ அது அவங்க ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில் எவ்வளோ லக்கேஜ் இது பேக்கில் இருக்குன்னு. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த ஜேர்னியில் என் கூட நீங்கள் இந்த ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். நான் என்னென்ன பார்க்குறேன்னு சொல்லி நீங்களும் பாருங்கள். அதே மாதிரி ஏதாச்சும் ஒப்பீனியன் உங்களுக்கு அதை என்ன இதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து அதை வந்து தெரியப்படுத்துங்க. அப்புறம் தான் என்னால் வந்து அது திருத்த முடியும். அதே மாதிரி கமெண்டில் வந்து 2-3 நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க கோகரின்னா என்னன்னு சொல்லிட்டு. கோகரின்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்னோடய ஃபர்ஸ்ட் வ்ளாகை நான் இங்கே முடிச்சுக்கிறேன். அடுத்த வ்ளாகில் நம்ம சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சைக்கோ நண்பன் விஷால். சரிங்க.